டிரைவருங்களை பார்த்தா உனக்கு என்ன அவ்வளோ இலக்காரமா போச்சா? தான் குடும்பத்துக்காக உயிரை கொடுத்து ராப்பகலா உழைக்கிற ஆம்பளைங்கடா நாங்க. எவ்வளோ தூரமானாலும் எந்த வண்டியா இருந்தாலும் வெயில் மழை காத்து எல்லாம் தாண்டி ஸ்டியரிங்க பிடிக்கும் போது எங்களே அறியாம ஒரு தெம்பு வரும்டா. ஏறி முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஒரு டிரைவர் மனசுல எந்த அளவுக்கு பலம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. இன்னொரு தடவை என்கிட்ட மோதணும்னு நினைச்ச பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். ஹாய் வணக்கம் காய்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துடுறோம்னா நம்ம சென்னை போரூரில் தான் நம்ம இருக்கிறோம். பம்பர் வந்து நம்ம வண்டிக்கு ஸ்டார்ட் பம்பர் சின்னதாக வைக்கிறோம். வெறும் 1200 வச்சு கொடுக்குறாரு. 1200 மற்ற எல்லாம் கேட்டால் 3000 4000 பாங்க. 1200